இந்த ஒரு லவ் ஸ்டோரி எனக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதாவது சூரியனும் நிலாவும் லவ் பண்ணுறாங்க. பட் சூரியன் பகல்லையும் நிலா நைட்டும் வர்றதுனால அவங்களால சந்திச்சுக்கவே முடியலையாம். சூரியன் அந்த ஏக்கத்தில் தன்னை தானே எரிச்சுக்கிட்டு இருந்துச்சான். அந்த பக்கம் பார்த்தா நிலாவும் ஏக்கத்துலேயும் பிரிவுலையும் தேஞ்சிட்டு இருந்துச்சான். இப்படியே மாறி மாறி எத்தனையோ பகலிரவு வந்தும் எப்போவுமே அவங்களால ஒன்று சேரவே முடியாமல் போயிடுச்சு. ஸோ கடவுள் இவங்களுக்காக பரிதாபப்பட்டு எக்லிப்ஸ், அதாவது சூரிய கிரகணத்தை உருவாக்குறாரு. அத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவங்க சந்திச்சுக்கிறாங்க. உலகமே இருட்டாகிற அந்த கொஞ்ச நேரத்தில் அவங்க அவங்களோட காதலை செரிஷ் பண்ணுறாங்க. இந்த கதையை கேட்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு காதல் உண்மையாக இருக்குன்ற பட்சத்தில் எல்லாமே பாசிபிள்ல.